ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு விவேக் டேக். உங்களுக்கு ஃபேஸ்புக்கில் ரீல்ஸ் ப்ளே ஆகும்போது சவுண்டோடவே ஆட்டோ ப்ளே ஆக மாட்டேங்குதா? நீங்கள் சவுண்ட் ஐக்கனை கிளிக் பண்ணி தான் சவுண்ட் வர மாதிரி இருக்குது. இந்த ஒரு ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா? நான் தான் விக்னேஷ். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பார்த்துல பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அதாவது நார்மலாக ஃபேஸ்புக்கில் வீடியோஸை இல்லாட்டி ரீல்ஸை ப்ளே பண்ணும்போது சவுண்ட் தான் ப்ளே ஆகும். சில நேரம் உங்களுக்கு சவுண்ட் வரலைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா செட்டிங்ஸை கிளிக் பண்ணுங்கள். அதாவது ஃபேஸ்புக்கில் ப்ரொஃபைலுக்கு போயிட்டு செட்டிங்ஸை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் செட்டிங்ஸ் அண்ட் ப்ரைவசிக்குள்ளே போயிடுவீங்க. இங்கே நீங்கள் என்ன பண்ணணுன்னா ப்ரிஃபரன்சஸ் அப்படின்றதுக்கு கீழே மீடியா அப்படின்ற ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. மீடியா உள்ளே போனோன்னே இங்கே பாருங்கள், உங்களுக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்கும், ஆட்டோ ப்ளே இன் ஃபீட் அண்ட் ஸ்டோரிஸ் அப்படின்னு. ஸோ இதில் பாருங்கள், உங்களுக்கு என்ன ஆப்ஷன்ஸ் நீங்கள் கொடுத்து வச்சுருக்கீங்கன்னு. ஸோ அதுக்கு மேலேயுமே உங்களுக்கு இங்கே ஒரு ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, ஆட்டோ ஸ்க்ரோல் அண்ட் சவுண்ட் இன் ஃபுல் ஸ்க்ரீன் அப்படின்னு. ரீல் ஸ்டார்ட் வித் சவுண்ட் ஆன். ஸோ இந்த ஆப்ஷன் இந்த இடத்துல ஆஃப் ஆகியிருக்குமா இருந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன நடக்கும்னா ரீல்ஸ் ப்ளே ஆகும்போது சவுண்ட் வராது. ஸோ இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணி வச்சுருப்பீங்களா இருந்துச்சுன்னா ரீல்ஸ் ப்ளே ஆகும்போது சவுண்ட் ப்ளே ஆகும். ஸோ இப்படி தான் ஃபேஸ்புக்கில் ரீல்ஸ் ப்ளே ஆகும்போது சவுண்டோட ப்ளே ஆகாத ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஒர்க் அவுட் ஆகுச்சா இல்லையான்றது கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.